பிரைஸ் லார்ட். பேசுங்க. கெட்டதும் பேசாமல் நல்லதை பேசுங்க. அவசரமாக பேசாமல் பொறுமையாக பேசுங்க. கோபமாக பேசாமல் சாந்தமாக பேசுங்க. அவிசுவாசமாக பேசாமல் விசுவாசமாக பேசுங்க. ஆக்ரோஷமாக பேசாமல் அன்பாக பேசுங்க. தவறான நபர்களோடு பேசாமல் சரியான உங்கள் உறவுகளோடு பேசுங்க. இன்னுமா, எப்போது என்னிடம் நீ பேசுவாய் என்று காத்து கொண்டிருக்கும் நம் இயேசப்பா கிட்ட பேசுங்க. ஆமாங்க, மனுஷரிடத்துல பேசுகிற நாம இன்னைக்கு இயேசப்பாவை மறந்து விடுகிறோம். அவர் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறார். கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார் என்று சொன்ன வார்த்தையின் பிரகாரம் மனிதர்களிடத்தில் சொல்ல முடியாத பாரங்களையும் வேதனையையும் அவரிடத்துல நம்மால் சொல்ல முடியும். அவர் நம்மளுக்கு நல்ல ஆறுதலையோ தேறுதலையோ தருவார். கர்த்தர் நம்மளுடைய பாரங்களை எல்லாம் மாற்றுவார். கர்த்தரிடத்தில் சொல்லுவோமா, ஆறுதலை பெறுவோமா. May God bless you all. Amen.